ஸோ கைஸ், நீங்கள் புதுசாக காக்டெயில் வாங்கி ப்ரீட் பண்ண போகிறீங்கன்னா இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்ககிட்ட நிறைய பேர் பேசிக் மியூட்டேஷன்ஸில் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படி சொல்லுவாங்க, இன்க்ளூடிங் மீ. ஸோ எதனால அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பார்த்தா நீங்களே பேசிக் மியூட்டேஷனை சூஸ் பண்ணுவீங்க. ஸோ மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க 3 எக்கும் ஒரு சிக்கோட பேரண்ட் பார்த்தீங்கன்னா ஃபான் கலர் மேல், ஃபான் கலர் ஃபீமேல். ஓகேவா? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு கிளச்சில் பார்த்தீங்கன்னா 4 chicks தந்தாங்க. ஸோ அடுத்த கிளச்சில் பார்த்தீங்கன்னா 3 chicks தந்தாங்க. ஸோ இப்போது இந்த ப்ரீடிங்கில் எவ்வளோ தந்திருக்காங்க, தேர்டு கிளச்சில் எத்தனை தந்திருக்காங்க அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா 4 chicks நமக்கு வந்து குறையாமல் தந்திருக்காங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு புரியும், நீங்கள் ஒரு பேசிக்காக நீங்கள் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா, காக்டெயில் சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா பேசிக் மியூட்டேஷன்ஸான கிரே, லூட்டினோ இல்லைனா ஃபான் கலர் இதை சூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்படி இல்லை தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படின்னா நீங்கள் ஹை மியூட்டேஷன் சூஸ் பண்ணலாம்.